இந்த இலையோட பேர் முசி முசிக்கை. இந்த இலை வந்து பார்க்கறதுக்கு கோவ இலை மாதிரியே இருக்கும். இந்த இதில் தண்டுகள்லாம் வந்து சின்ன சின்னதாக அப்படியே சொரப்பாக இருக்கும். இலையும் அப்படி தான் இருக்கும். இலை மேலேயும் சொரப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு கோவ இலை மாதிரியே இருக்கும். இது மஞ்சள் கலரில் பூ பூக்கும். இந்த இலை எதுக்குன்னு பார்த்தோம்னாக்கா, நமக்கு சளி பிடிக்குது, நிறைய இருமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த இலையை பறித்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு பறித்து நல்லா அலசிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு, நாட்பட்ட இருமல் இருக்கவங்க, ரொம்ப சளி பிடிச்சிட்டு இருக்கவங்க, ஜுரம் அடிக்குது, சளி பிடிக்குது அப்படின்றவங்க இந்த இலையோட துளசி, அதுக்கப்புறம் கீழாநெல்லி, கொஞ்சம் முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு அவங்க வந்து நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி அதில் வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு விட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணி லேசாக உப்பு ஆட் பண்ணி குடிச்சிட்டு வரணும். காலையில் வெறும் வயிற்றுல இவங்க அரை டம்ளர், நைட்டு அரை டம்ளர் ஒரு 3 நாள் குடித்தாக்கா அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் நல்லா சீக்கிரமாக குணமாயிடும், நல்லா ஆகிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு வந்து நிறைய தண்ணி ஆகாரம் நிறைய தரணும். ஜுரம் அடிக்கும்போது நிறைய காய்ச்சலாக இருக்கிற காரணத்தினால உடம்புல இருக்க நீர் சத்துலாம் அவங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறிடும். அந்த மாதிரி சமயத்தில் அவங்களுக்கு வந்து இளநீர், சாத்துக்குடி ஜூஸு, மாதுளம்பழம் ஜூஸு இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய தரலாம். தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அடிக்கடிக்கு நிறைய கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்த பிறகு இந்த இலை கஷாயத்தையும் நல்லா வச்சு அவங்க குடிக்கணும். குடிச்சிட்டு வந்தாங்கன்னா சீக்கிரமாகவே அவங்களுக்கு இருமல், காய்ச்சல், சளி இதிலேருந்து அவங்க சீக்கிரமாக நிவாரணம் பெறலாம்.